ஹலோ காய்ஸ், வண்டி எட்டுன்னு வெளில போகலான்னு கிளம்புனோம். வேறு லெவலில் இருக்குது. இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது. எலும்பு போட்டு கண்ணை மறைக்குது. நிஞ்சா பைக்கிட்டுன்னு கிளம்புனோம். நிஞ்சாவே நம்மளே தூக்கிடும் போல அந்த அளவுக்கு போகுது வண்டி. இங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்கு. காரில் போகிறாங்க பாருங்கள். நம்மக்கிட்ட கார் இல்லை, வண்டி தான் இருக்குது. ஏதோ கடையில் ஒதுங்க முடியுமா பார்க்கும். இதான் இடம் இருக்கா அண்ணே? டீ கடைக்காரண்ணே, இதான் நிறுத்த முடியுமாண்ணே? வாரம் கட்டிக்கிறேண்ணே. ஐயோ, இறங்கிட்டாடே அலே. மழை விட்டு பிறகு போயிடலாம். தலையெல்லாம் நினைக்குது. துண்டு எடுத்து போடுறா மேலே. பாவி பயில டேய், எகுறா இதை உள்ளே போக முடியுமா? மழை நிற்கிற மாதிரி தெரியலங்க எனக்கு ஒன்றும். டேய், என்னடா பண்ணுற? சரி போய் ஏறிக்கோ வண்டியில் ஏறு. சரிண்ணே, வண்டி கிளம்புற மாதிரி எனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா மழை நிற்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரில. சரி கிளம்பிடலாம். இப்படியே நின்று இருந்தால் வேலையாகாது போல். இப்படியே போயிட வேண்டிதான். என்னங்க இது? இங்கே எதோ எழுதியிருக்கு, மை லைஃப் மை அட்வென்ச்சர். ஓ சூப்பர், வேறு லெவலில் இருக்குங்க. பிரிட்ஜுக்கு பாருங்க, ஒரு மறைவாக கூட பிரிட்ஜு போடாமல் மழை பெய்யுற மாதிரி பிரிட்ஜு போட்டுருங்க. உள்ளே வரைக்கும் மழை பெய்யுது. பாவீங்களா, இந்த மாதிரிலாம் பண்ணி வைப்பீங்க? லாரிக்கார தம்பி, இஷ்டத்துக்குலாம் வராத, ஏற்று விட்டு போயிடுவோம் தெரியுங்களா? நெஞ்சான்னா சும்மாவா? டேங்கர் லாரியே தூக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, கம்பெனி சொல்லலாம். அதை வச்சு நான் சும்மா பில்டப் பண்ணிக்கிறேன். லேங்கெட்லாம் வச்சுக்காதுண்ணா. என்னங்க மழையில் இப்படி வழுக்குது வண்டி? ஐயோ, நேரம் கொலகேஸ் ரோட்டில் போயிருப்பேனே. அடா பாவி, டேய் போச்சுங்க, போத்த ரோட்டில் போயிட்டேனே. என்னடா இதான் வழி இருக்காடா? ஐயோ, அடா பாவி, என்னடா பண்ணுற? ஏந்துடுறா டேய். இந்த பக்கம் உள்ள போக முடியும் பாரு. அப்பா இதை பூந்து வந்துட்டோம். ஐயோ, அடா பாவி, ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க. இது கொஞ்சம் உயிர் போயிடுச்சோம். இல்லைனா என்ன ஆகுது என் வாழ்க்கை? அடா பாவி, ஐயோ மனசு பக்கு நிற்கிதுங்க. வண்டியே பஞ்சராக இருக்கும் போல. அண்ணா பஞ்சர் கடைக்காரண்ணே, கொஞ்சம் என்னன்னு பாருங்கண்ணே, வண்டி பஞ்சர் ஆகுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் பண்ண அப்படி நின்றுக்கிறேன் ஓரமாக.